ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். போஸ்ட் நேம் பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் கிளர்க்கு, அசிஸ்டண்ட்டு, செக்யூரிட்டி போஸ்ட்டு. 165 வேக்கன்சி இருக்குது. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா 8th பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் டிகிரி, டிப்ளமோ எது வேணாலும் படிச்சிருக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா ஜென்ரல் 18லேருந்து 32 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும். பிசிஎம், எம்பிசி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க 18லேருந்து 35 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 18லேருந்து 37 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்லேயும் கொடுத்துருக்காங்களாம், பார்த்துக்கோங்க. சேலரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் கிளர்க்குக்கு 5285 ரூபா கொடுப்பாங்க, ப்ளஸ் 3499 ரூபா சேர்த்து கொடுப்பாங்க. டெய்லியும் அவங்களுக்கு அலவன்ஸ் பார்த்திங்கனாக்கா ட்ராவல் அலவன்ஸ்னு கொடுக்குறாங்க. அது பார்த்திங்கன்னா 120 ரூபா டெய்லி கொடுப்பாங்க. அசிஸ்டண்ட்டுக்கு 5218 ரூபா கொடுப்பாங்க, ப்ளஸ் 3499 ரூபா. ட்ராவல் அலவன்ஸ் அவங்களுக்கு டெய்லியும் 100 ரூபா கொடுப்பாங்க. செக்யூரிட்டிக்கு 5218 ரூபா, ப்ளஸ் அவங்களுக்கும் 3499 ரூபா ஆட் பண்ணி ப்ளஸ் ட்ராவல் அலவன்ஸு 100 ரூபாவோட சேர்த்து கொடுப்பாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா பர்சனல் இன்டர்வியூ இருக்கும், மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு உங்களை ஜாப் அலாட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா எந்த கேட்டகரிக்குமே ஃபீஸ் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் டேட் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எண்டு டேட் மட்டும் கொடுத்துருக்காங்க. எண்டு டேட் பார்த்திங்கன்னா 12/9/2022 செப்டம்பர் கொடுத்துருக்காங்க. ஹவு டு அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க. ஹவு டு அப்ளைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் டைரெக்டாகவோ அப்படி இல்லைன்னா போஸ்ட் மூலயமாவோ சென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.